ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் கேப்பை போட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். குழந்தைங்களுக்கு கடையில் வாங்கி தரதை விட வீட்டிலையே செஞ்சு கொடுக்குறது தாங்க நல்லா ஆரோக்கியம் இருக்குது. அதான் என் தங்க பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி கேப்பை புட்டு. பொதுவாகவே கேப்பை வகை உணவு சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு தேவையான கால்சியம், நார்ச்சத்து போன்றவைகள் இதில் இயற்கையாகவே இருக்குங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இது போன்ற ஆரோக்கியமான உணவுகளை கொடுங்க. நம்ம குழந்தைகளின் ஆரோக்கியம் நம்ம கையில் இருக்குங்க. வாவ், சுவையான கேப்பை புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. என் தங்க பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குமான்னு சொன்னாங்க. நானும் சாப்பிட்டேன். சூப்பராக சாஃப்டாக இருந்துச்சுங்க. ஓகே, பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.